வீடு கட்ட வெறும் நிலத்தில் பெருமரங்களாக பப்பாளி மரங்களும் பாதாம் மரங்களும் பூக்களும் காய்களும் பூத்து குலுங்கின. மற்ற நிறைய மரங்களும் பார்வைக்கு அழகாக ஜன்னல் ஓரம் அமர்ந்து அதில் வரும் பறவைகளையும் பாட்டுகளும் இனிமைகளும் அவைகளுடைய மகிழ்ச்சியையும் குதூகலத்துடன் கண்டு களித்திருந்தேன். அடுத்த நாள் பார்த்தால் அத்தனையும் தரையில். ஆமாம், வீடு கட்டப் போகிறார்கள் அந்த நிலத்தில். கண்ணில் பெருகியது கண்ணீர் எனக்கு. கொத்து கொத்தாய் பழங்களுடன் குவித்து சாய்க்கப்பட்ட பட்டான மரங்களை பார்த்ததும் வருந்தினி. வீடு முக்கியம்தான், ஆனாலும் இவைகள் ஏனோ கண்ணீரில் கண்கள் நிறைந்தது. அதிலிருந்த ஒரு இலை அசைந்து சொன்னது, அம்மா நீ அழ வேண்டாம், யாரும் அழிக்க முடியாது. மரங்களாய் இருந்தோம், பழங்களை கொடுத்தோம், உரங்களாய் இருந்து உங்களை உயர்த்துவோம். அது தந்த ஆறுதலே கண்களின் நீரை அழுது கொண்டே துடைத்தேன். மரங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியானவை. அவைகளை வளர்க்க ஆசை கொள்ளுவோம். உயிர் வழி நமக்கு கொடுத்து உதவு. ஒய்யார மரங்களை நட்டு மகிழ்வோம். இது எந்தன் சொந்த கவிதை. இது பிடித்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் கொடுக்கவும்.